இதில் 70% 80% சாக்லேட்டு 20% சுகர் இருக்கு. இதெல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஃபில்லிங்ஸு தட்ஸ் வந்து 250 280 அப்புறம் 450 அந்த மாதிரிலாம் வரும். சாக்லேட் வந்து மேக் பண்ணிட்டு இருக்க ஃபேக்டரிக்கு தான் வந்திருக்கோம் மலைக்கு மேல. சாக்கோலா எங்க இருந்து சார் மேனுஃபேக்சர்? இது வந்து மகாராஷ்டிரா பூனே அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்துருக்கு. ஓகே. இதுதான் சாக்கோ டபுள் பாயில் மெத்தட். ஓ. இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழ வந்து ஹாட் வாட்டர். டார்க் சாக்லேட், டார்க், மில்க், ஒயிட். ஏற்காடுல இருக்க இந்த சாக்லேட் வந்து மேக் பண்ணிட்டு இருக்க ஃபேக்டரிக்கு தான் வந்திருக்கோம் மலைக்கு மேல. என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ? சாக்லேட் போட்டுருக்கோம். என்னென்ன ஃப்ளேவர்ஸ் இருக்கு? பேஸ் வந்துட்டு 3 தான். டார்க், ஒயிட், மில்க் தான் பேஸு. ஓகே. அதில் வெரைட்டின்னு எடுத்தோம்னா பிளெயின், பீனட்ஸு, கிரன்ச்சி, பட்டர் ஸ்காட்சு, தூள் முந்திரி, கேஷ்யூ ஆல்மண்டு. ஸோ எல்லாம் மெல்ட் பண்ணி இந்த மாதிரி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணுவீங்களா இல்லை அதுவே காமிச்சிருவாங்களா? அதே கிளைமேட்டுக்கு இந்த டெம்பரேச்சருக்கு வந்து மாறிடுவாங்களா? ஹில் ஸ்டேஷன்ல மோஸ்ட்லி பண்றதே இந்த டெம்பரேச்சர். இந்த சாக்கோலா எங்கேருந்து சார் மேனுஃபேக்சர்? இது வந்து மகாராஷ்டிரா பூனே அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்துருக்கு. ஓகே. அதனால நம்ம நிறைய இடத்துல இங்கே தான் சொல்லி என்னென்ன இடத்துல கிடைக்குதோ அந்த ரா மெட்டீரியல் வாங்கிக்கிறோம். ஓ, இதுதான் அந்த சாக்கோ டபுள் பாயில் மெத்தட். ஸோ இது ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை ஊற்றுவாங்க. லைட் எடுத்து நம்ம அதுக்கப்புறம் மோல்டு மாதிரி கொடுப்பாங்க. ஓகே. மோல்டு இருக்கலாம், மோல்டு கீழே இருக்கு, கிரன்ச்சஸ் டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வரும். டார்க் சாக்லேட், டார்க், மில்க், ஒயிட். செகண்ட் குவாலிட்டியில் போய் இது பண்ணிங்கன்னா அந்த பட்டரோட டேஸ்ட் ஃபீல் பண்ணுற மாதிரி வரும். இது அப்படி இல்லை, இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்றனால உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல். ரேட் எவ்வளோ சார் இதெல்லாம்? மேடம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. இப்போ கொக்கோ எந்த அளவுக்கு இன்க்ரீட் ஆகுது அதிகமாகிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்சன்டேஜும் அதிகமாகும், டேஸ்ட்டும் அதிகமாகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். லோ பட்ஜெட்டில் வேணும்னா 50% வந்துடு. ஓகே. அந்த கொக்கோ பர்சன்டில் வேணும்னா உங்களுக்கு 160 150 அந்த மாதிரி. இதெல்லாம் இதுதான் உங்களுக்கு ப்ளைனாக வாங்கினீங்கன்னா 200 வரும். ஒரு பாக்ஸா? 250 கிராம். இது வந்து கிரன்ச் ஆட் பண்ணிருக்கீங்க. கிரன்ச்சஸ். இது வந்து மோல்டு. ஓகே ஓகே. கிட்ஸ்ங்களுக்கு பிடிக்கும் ஷேப்காக மோல்டு அப்படின்னு சொல்லி. சோ இதுதான் வந்து டபுள் பாயிலிங் பண்ற மெஷின். இது பண்ணிட்டதுக்கு அப்புறம் நம்ம மோல்ட் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து இது வந்து ஓகே.